நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்னு நம்புகிறேன். இந்த பூமியில் வாழற ஒவ்வொரு உயிருக்கும் முக்கியமான நோக்கங்களாக ரெண்டு இருக்குது. ஒன்று உயிர் பிழைச்சிருக்கணும், ரெண்டாவது தங்களை விட வலிமையான சந்ததிகளை உருவாக்கி கொடுக்கணும். அப்படி ரெண்டு நோக்கங்களில் வாழுது. இதில் மனிதர்கள் அறிவியல், நாகரீகம், பகுத்தறிவு இதெல்லாம் வளர்ந்துட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கு உயிர் பிழைச்சிருக்கிறது ஒரு பெரிய சாகசம் இல்லை, பெரிய சவால்கள் எதுவும் இல்லை. 99% பிறக்கிற குழந்தைகள் அனைத்தும் நல்ல முறையிலேயே வளர்க்கப்பட்டு அவங்கவுங்க ஒரு நிலையை அடையிறாங்க. ஸோ அவங்களுக்கு இயற்கை சூழல்களாலோ ஆபத்து அந்த மாதிரியான விஷயங்களோ பெருமளவில் தாக்கிறது இல்லை. மற்ற உயிர்களுக்கெல்லாம் கண்ணில் படாமல் மறைஞ்சி வாழற புற உதவி எதுவும் இல்லாத பல உயிர்கள், உதாரணமாக பாம்பு, பல்லி, பறவைகள், எலி, தவளை, சிங்கம், புலி போல பல மிருகங்கள் இந்த பூமியில் இருக்குது. அவங்கெல்லாம் அவங்களோட தேவைகளை அவங்களே நிவர்த்தி செஞ்சுக்கணும். அடுத்தது வலிமை வாய்ந்த சந்ததிகளை உருவாக்கி விட்டாதான் இந்த பூமியில் உள்ள சவால்களை எதிர்கொண்டு அவைகளும் பிழைச்சிருக்க முடியுன்றது அதுங்களுக்குள்ள ஒரு உள்ளுணர்வு. இதில் மனிதன் பெரும் சவால்கள் எதுவும் இல்லாததுனால அவங்கள பற்றி நம்ம இப்போதைக்கு சிந்திக்க வேண்டாம். இந்த உயிர் வகைகளை பற்றி, விலங்கினங்கள் அவங்க பின்பற்றுற சில வழிமுறைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி பூமியில் பெரும் சவால்கள் இயற்கை சூழ்நிலையாலும் மற்ற உயிர்களாலும் உணவு பற்றாக்குறையினாலையும் பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த உயிரினங்கள் தங்கள் சந்ததிகளை இதை எல்லாமே சமாளித்து பிழைச்சிருக்கிறதுக்கான வழிமுறையோட வலிமையாக தயாரிக்கிறதுக்கு அதிக கவனம் எடுத்துக்குதுங்க. எல்லா உயிரினங்கள்லேயும் இந்த சந்ததி வலிமையாக இருக்கணுன்ற ஒரு உள்ளுணர்வு பெண் இனங்களுக்கே அதிகமாக இருக்குது. அந்த பெண் தான் அடுத்த சந்ததி உற்பத்தி செய்ய துணையாக இருக்கக்கூடிய ஆணை தேர்ந்தெடுக்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துகிறாங்க. வலிமையும் திறமையும் திடகாத்திரமும் நிறைந்த ஒரு நல்ல இணையை தான் தேர்ந்தெடுத்து சந்ததிகளை உருவாக்குறதுக்கு முயற்சி பண்ணும். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்படுறதுக்காக ஆண் விலங்கினங்கள் அல்லது பறவைகள் இவங்கெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று அடிச்சுக்கின்னு தங்களுடைய திறமையை, தகுதியை நிலைநிறுத்தத்துக்கு போராடி உயிரிழக்கிறதும் உண்டு. அதில் வெற்றி கொண்ட ஆண் பெண் துணையை சேர்ந்து அடுத்த சந்ததிகளை உருவாக்குறாங்க. இது இயற்கையின் போக்கில் தொடர்ந்து நடந்துன்னு வருது. ஸோ இப்படி தேர்ந்தெடுத்து இணை சேர்ந்து உருவான கருவை சில உயிரினங்கள், உதாரணத்துக்கு ஒரு சில எலி வகை இனங்கள் பாதியிலேயே தங்களுக்கு தாங்களே கருச்சிதைவு செய்துக்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. அது ஏன்னு கேட்டால், தாங்கள் வலிமை வாய்ந்த ஒரு ஆணுன்னு நினச்சி அவனோட இணை சேர்ந்து உருவான அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாலேயே தங்கள் கூட்டத்துக்கு இன்னொரு வலிமை வாய்ந்த வேறொரு ஆண் தலைமை ஏற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை விலங்கினங்கள் கூட்டத்தில் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அப்படி ஒரு கால் ஒரு புது ஆண் இந்த கூட்டத்துக்கு தலைமை ஏற்க நேரிட்டதுன்னா, கருவுற்று இருக்கும் பெண் விலங்கினங்கள் பெரும்பாலானவை தங்களுக்கு தாங்களே அந்த கருவை கலைச்சிக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருக்கு. ஏன் அப்படி அவங்க கருச்சிதைவு பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று தன்னுடைய வாரிசு இல்லாத வேற ஒரு ஆண் மூலமாக உருவான குழந்தைகளை அந்த கூட்டத்துக்கு புதுசாக தலைமையேற்று இருக்கிற ஆண் விரும்புறதில்லை. அது பிறந்த உடனே கொன்று போட்டுறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவான். அப்படி பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், இந்த குழந்தை வளர்க்க இவங்க பெண் விலங்குகள் செலவு பண்ணுற நேரம் மிச்சமாகும். அது அடுத்து கரு உருவாக்குறதுக்கு சீக்கிரமாக தயாராகிடுவாங்க. அந்த காலதாமதத்தை தவிர்க்கணும், வேண்டாத வாரிசுகளை ஒழிச்சு கட்டணுன்றதுக்காக புதுசாக வந்த ஆண் பழைய ஆணுக்கு பிறந்த குழந்தைகள் இருந்தால் அவங்கள அழிச்சிடுறது ஒரு பழக்கமாக இருக்குது. ரெண்டாவது காரணம் இந்த கருவுற்று இருக்கும்
பெண் விலங்கினங்களே வந்து ஒரு முடிவு எடுக்குது. நம்ம ஒரு வலிமையான ஆணோட துணையோட இந்த கருவை உருவாக்கிக்கணும். ஆனால் இப்போ வந்திருக்கிற ஆண் அவனை விட வலிமையாகவும் திறமையாகவும் இருக்கிறான் இல்லையா? இவன் மூலமாக ஒரு கரு உருவாச்சுன்னா அது இன்னும் வலிமையாக இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, தேவையில்லாமல் நம்ம இந்த பழைய கருவை சுமந்து பெற்று எடுத்து அது சிசு கொலை பண்ணுறதுக்கு கொடுக்கறத விட கருவிலேயே அதை கலைச்சிக்கினா நல்லது அப்படின்ற முடிவுக்கு அந்த பெண் இனங்கள் தங்கள் கருவை தாங்களே கலைச்சிக்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு போகுதுன்னு சொல்கிறாங்க. இது எப்படி நடக்கும்? இந்த மாதிரியான விளைவுக்கு ப்ரூஸ் எஃபெக்ட்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க விலங்கியல் ஆய்வாளர்கள். ஹில்டா மார்கரெட் ப்ரூஸ்ன்ற ஒரு பெண் விலங்கியலாளர் இங்கிலாந்தை சேர்ந்தவங்க 1959 சில வகை எலி இனங்களை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி ஆதாரபூர்வமாக அறிவியல் பூர்வமாக இந்த ப்ரூஸ் எஃபெக்டை நிரூபிச்சிருக்காங்க. எப்படி செயல்படுதுன்றதை நம்ம அடுத்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். இப்போதைக்கு இந்த ப்ரூஸ் எஃபெக்ட் இந்த பெண் இனங்கள் தங்களோட வாரிசுகள் எப்படி இருக்கணுன்றதை முடிவு பண்ணுறதுக்காகவும் சிசு கொலையை தவிர்க்கிறதுக்காகவும் தங்களுக்கு தாங்களே கையாளுற ஒரு முறைன்றது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மைன்றதை இப்போதைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ரூஸ் எஃபெக்ட் எப்படி செயல்படுதுன்றதை அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.